ஹலோ கைஸ், ரீசெண்டாக நான் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துன்னு இருக்கிறப்ப இந்த கேம் செம்ம ஃபேமஸாக இருந்துச்சு. சரி டவுன்லோட் பண்ணி ஒரு கேம் ஆடலான்னு பார்த்தா நம்மளுக்கு கண்டர்ஸ் கொடுத்துடுவாங்க. அங்கே எங்கேப்பா பாட்டு வருதான்னு பார்த்தா அந்த பர்கர் மண்டேன்னு அடிக்க போன ஃப்ரிட்ஜு மேலே உக்காந்துன்னு இருக்கிறான். சரி அடிக்க போனால் பண்ணியை மாற்றி விட்டுடுவான். இங்கே பாருங்க, இவன் செம்மையாக ஆட்டத்தை காமிச்சு என்னோட டீமேட்டும் கோழியாக மாற்றி விட்டுடுவான். என்னடா இது இப்படி மேட்ச் எப்படி நடிக்குதான்னுட்டு இங்கே பார்த்தா ஒரு ஓசிக்கில் தட்டி விட்டுடுவானுங்க. சரி இந்த சேர் மண்டையானாச்சும் அடிக்கலான்னு பார்த்தா அதையும் ஓசிக்கில் எடுத்துடுவானுங்க. சரி ஒரு கிலாச்சும் எடுக்கலான்னு பார்க்க அப்போதான் இங்கே ஒரு பாக்ஸ் ஒர்க்க நின்று இருக்கும். அது இப்போ நானும் அந்த டீம்மேட் பார்க்க மாட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறப்ப தான் பார்ப்போம். நான் பார்க்கல, இந்த பொண்ணுக்கு என்னப்பா இப்படி குறுக்குறான்னு பார்த்துன்னு இருக்கிறேன்னு போய் அடிக்க போனால் அவ்வளோதாங்க, சிவன் அடிச்சிட்டோம். மேட்ச்